ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Pearl City கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் டேஸ்டியாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் எக் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பாஸ்மதி அரிசி 200 கிராம், இந்த அளவுக்கு நல்ல உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். அரிசி வடிக்கும்போது அந்த தண்ணியில் 1 ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, மல்லி இலை, புதினா இலை, ஏலம் பட்டை, கிராம்பு சேர்த்து வடித்து வச்சுக்கலாம். அப்போது அரிசியோட வாசனை நல்லாயிருக்கும். போன்லெஸ் சிக்கன் 200 கிராம், உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு உதுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை, மிளகுத்தூள், உப்பு போட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நீலவாக்கில் நறுக்குனது, ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது, தேவையான அளவு கொத்தமல்லி இலை, மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை 1 கொத்து, எண்ணெய் 2 டீஸ்பூன், நெய் 1 டீஸ்பூன். இப்போ இந்த ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கிடலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். அப்போது வெங்காயம் சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். கரம் மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி வதக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கிடலாம். இது நல்லா இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இதோட 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த சிக்கன் ஃபுல்லாக நல்லா அந்த மிளகாத்தூள் சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த கரண்டியால் நல்லா அந்த சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக உதுத்து விடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதோட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். அப்போ தக்காளி நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கிடும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதும் இதோட நம்ம மிளகுத்தூள், உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்க முட்டையை இதோட சேர்த்துக்கிடலாம். முட்டை நல்லா இந்த மசாலாவோடு சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடணும். இந்த அளவுக்கு முட்டை நல்லா சேர்ந்து வந்ததும் இதோட நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கீழே இருந்து மெதுவாக திருப்பி விடணும். சாதம் சேர்க்கும்போது ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, சாதம் உடஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு எல்லாம் கலந்து நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை இது மேலே தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா சூடாக நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ அருமையான சிக்கன் எக் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.